ஒன்றாவது கேண்டோ 8வது அத்தியாயம் 20வது ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். வாசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரண் வந்து பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया साक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवया। भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சுருக்கத்தை மாத்திரம் 19 வரைக்கும் என்னன்றது ஒரு சுருக்கத்தை வந்து சொல்லிருந்தாங்க. 7வது அத்தியாயத்துல நம்ம வந்து திரௌபதி வந்து அஸ்வத்தாமனை வந்து விடுவிக்கணும், அவனை வந்து அழிக்க கூடாது அப்படின்றது ரொம்ப வேண்டிட்டு, அப்புறம் வந்து அஸ்வத்தாமனுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு குறை என்ன அப்படின்னா, ஒரு லேடி சொல்லி நாம வந்து நம்மள வந்து ஸ்பேர் பண்ணக்கூடாது அப்படின்றது அவருக்கு ரொம்ப ஒரு இது. சோ அதனால அவரு என்ன பண்றாரு, இவங்களை கூட பஞ்ச பாண்டவர்களை கூட அவங்க வந்து விட்டு வைக்க கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து அஸ்திரத்தை வந்து எய்துறாரு. சோ அப்ப வந்து குந்தி தேவி வந்து குந்தி தேவி திரௌபதி வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டிக்கிறா. பகவான் வந்து சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட, நீ வந்து அவனை வந்து அழிச்சுடு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவர் வந்து அழிச்சுடு அப்படின்னு சொல்லும் போது அவரு அவர் உண்மையா வந்து அது மாதிரி வந்து சொல்ல அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்றாரு, நீ வந்து அவனை வந்து அழிக்கவும் செய்ய, அதே சமயத்துல அவனை வந்து காப்பாற்றவும் செய்ய நீதான் பண்ணணும். ஏன்னா திரௌபதி வந்து ப்ராமிஸ் பண்ணிருக்கா, நான் வந்து கொல்லக்கூடாது அப்படின்ட்டு. சோ அதனால்தான் வந்து ஒரு ஆண்மகனுக்கு வந்து என்ன அப்படின்னா, அவங்களுடைய அந்த ஆண்மை தரக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு சாவுக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, அவருடைய இதை அந்த சமந்தக்கு இதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கண் 3வது கண்ணா இருக்கக்கூடியது அதே அப்புறம் வந்து தலையில இருக்கக்கூடிய இதை வந்து அவர் வந்து எடுத்துடுறாரு. சோ மணி அப்படின்ற மாதிரி. சோ அத வந்து எடுத்ததுனால அவருக்கு வந்து ரொம்பவே அவமானம் ஆயிடுது. சோ ஈவன் வந்து துரியோதனனுக்கு கூட அஸ்வத்தாமன் பண்ணினது வந்து அவருக்கு வந்து பிடிக்கல. அஸ்வத்தாமன் வந்து நினைச்சுட்டாரு, நான் இது மாதிரி உப பாண்டவர்கள், அதாவது பாண்டவர்களுடைய புத்திரர்களை நான் வந்து கொன்னுட்டேன் அப்படின்னா அர்ஜுனனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் வந்து கொன்னுட்டாரு. ஆனா அர்ஜுனனுக்கு துரியோதனனுக்கு கூட அவருக்கு வந்து பிடிக்கல இந்த மாதிரி அஸ்வத்தாமன் வந்து பண்ணினது. சோ எல்லா இடத்துலயும் அவருக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தான் வந்து வந்துருந்தது. இதுக்கு நடுவுல என்னாச்சு அப்படின்னா, இத வந்து போர் வந்து முடியறது. போர் முடிஞ்சு எல்லாரும் வந்து இப்ப நிறைய பேர் வந்து இறந்துடுறாங்க. யார் உறவுக்காரர்கள் அத்தனை பேரும் வந்து இறக்கின்றார்கள். அப்ப வந்து 8வது அத்தியாயத்துல இதுதான் வந்து நடக்கிறது. எல்லா உறவுக்காரங்கள் எல்லாம் வந்து மேற்பார்வையை வந்து பாக்குறாங்க. சோ எல்லாருக்குமே வந்து ஆறுதல் வந்து சொல்றாங்க. கங்கையில போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க போன அத்தனை உயிர்களுக்கும் இவங்க உப பாண்டவர்களுக்கு, அப்புறம் வந்து துரியோதன் மற்ற அவங்களுடைய தம்பிமார்கள் எல்லாருக்கும் 100 பிள்ளைகளையும் வந்து இழந்துட்டாங்க காந்தாரி. சோ அந்த அவங்க இதையும் வந்து எல்லாருக்கும் வந்து காரியங்கள் வந்து செஞ்சுட்டு எது கரையில கங்கை கரையில, கங்கைன்றது ஒரு புனிதமான இடம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கும் வந்து என்ன அப்படின்னா, காசிக்கு போய் நம்ம வந்து பித்ருக்களோட கடனை வந்து
செலுத்தணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வந்து சனாதன தர்மத்துல வந்து கொடுத்திருக்கு. யாரெல்லாம் வந்து தன்னுடைய இவ நம்ம பெற்றோர்கள், அப்புறம் வந்து தன்னுடைய உறவுக்காரங்க யாராவது இறந்தாச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு அ அ ஒரு விடிவு காலம் அப்படின்றத விட, அவங்க இறந்தா கூட அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு கதிய அடையணும் அப்படின்றதுக்காக, கங்கை கரையில போய் அவங்களுக்கு வந்து திதி குடுக்கறது அப்படின்றது வழக்கத்துல வந்து இருந்துட்டு இருக்கு. யாரெல்லாம் வந்து அந்த இதுக்கு குடுக்குறாங்களோ, என்ன மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க இல்லையா? மகாலயபட்சம்னு. சோ அன்னைக்கு வந்து இந்த இருக்கிற எல்லாருமே இந்த சனாதன தர்மத்துல வழிபடுறவங்க எத்தன பேரும் வந்து ஆ அவங்க வந்து திதி குடுப்பாங்க. சோ அவங்க வந்து கங்கையா நினைச்சுட்டு அந்த தண்ணிய வந்து கங்கையா நினைச்சுட்டு அவங்க வந்து விடுவாங்க. உப்பும் தண்ணியும் இது என்ன எள்ளும் தண்ணியும் விடுவாங்க. சோ கங்கைன்றது ரொம்ப வந்து புனிதமானது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எல்லா அழுக்கையும் வந்து கங்கைய வந்து வாங்கிட்டுருவாங்க. கங்கைய வந்து வாங்கிண்டு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல இது கதிய தான் நம்மளுக்கு வந்து குடுப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகமா இருந்துட்டு இருக்கும். இப்பவும் வந்து அதனால தான் நம்ம வீட்ல எல்லாமே வந்து கங்கை இத வச்சிருக்கோம். நம்ம கங்கை சொம்பெல்லாம் வச்சு அவங்க அந்த அ கங்கா மாதாக்கு வந்து நம்ம வந்து தினமே வந்து நம்ம பூஜிக்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே வந்து கங்கை கரையில இன்க்ளூடிங் கிருஷ்ண பரமாத்மாவும் அவங்க வந்து போறாங்க. ஏன் அப்டின்னா, கங்கை வந்து ரொம்பவே வந்து கங்கை வந்து ரொம்ப ஹேப்பியா இருக்காங்க. எதுக்காக ரொம்ப ஹேப்பியா இருக்காங்கன்னு, கிருஷ்ணரோட கால் வந்து என்னைல படுறதோ இல்லையோ, அதனால கிருஷ்ணர்ல இருக்க அந்த கால்ல ஒட்டிட்டு இருக்க தூசியெல்லாம் அவன் வந்து எடுத்துன்றாங்க கங்கை. சோ என் மேலும் நான் வந்து புனிதமானவன் அப்படின்றது அத எடுத்துடுறாங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா காரியெல்லாம் முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. எல்லா ரிஷிகள், முனிவர்கள் எல்லாருமே வந்து இன்னும் வந்து பீஷ்மர் வந்து இருக்காரு அவரு. அம்பு படுக்கையில வந்து படுத்துருக்காரு. சோ எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம் என்ன அப்படின்னா, பீஷ்மரும் இந்த மாதிரி இருந்துருக்காரு. இவங்களுக்கும் எல்லாமே தொலைச்சிட்டு இவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு உடனே அவங்க இந்த ரிஷிகள், முனிவர்கள் எல்லாருமே வந்து பாண்டவர்களுக்கு, அப்புறம் வந்து திருதராஷ்டிரன், அம் அப்புறம் காந்தாரி, குந்தி மாதா எல்லாருக்குமே வந்து சமாதானப்படுத்துறாங்க. இந்த மாரி ஒரு ஒரு லைஃப் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, நம்மளுக்கு வந்து போறது அப்படின்றது நிச்சயம். அன் அப்படின்ட்டு வந்து அவங்க எடுத்து சொல்றாங்க. இதுதான் நம்மளும் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம என்னைக்கு நம்ம வந்து பிறக்கின்றோமோ, அன்னைக்கே நம்மளுக்கு வந்து ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் நம்மள பகவான் வந்து அனுப்பிச்சு விடுறாரு. ஸோ நம்ம வந்து இடைப்பட்ட காலத்துல நம்மளுடைய பந்தங்கள்லாம் வந்து சேர்றது. ஸோ அந்த ஒவ்வொருத்தரும் ஒரு தனி ஆத்மா. அந்த பந்தங்கள்லாம் சேரும்போது, நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கிறதுனால, அந்த பந்த பாசங்கள்லாம் நம்மள வந்து ஒட்டிட்டு இருக்கு. இங்க வந்து நீங்க குந்தி பிரேயர்ஸ் வந்து பண்ணுவாங்க. அதுலயும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்த பந்த பாசங்கள்லாம் ஒட்டின்னு இருக்கிறதுனால, நம்மளுக்கு வந்து அந்த என்னவோ பகவான் நம்மள வந்து தண்டிச்ச மாதிரி வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ரிஷிகள், முனிவர்கள்லாம் வந்து லைஃப்னா இதுதான் இருக்கும். அம் நம்ம நெறைய வந்து பார்க்கலாம். நெறைய இவங்கங்கள்லாம் கூட எழுதியிருக்காங்க. நம்மளுடைய இஸ்கான் கோஸ்வாமிகள் எல்லாருமே அத பத்தி வந்து நெறைய எழுதியிருக்காங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு தன்னோட இதுலயே வந்து எழுதியிருக்காரு. எல்லாருமே வந்து ஒரு நாள் வந்தாச்சு அப்படின்னா கிளம்பி போகணும். ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல இருக்கும்போது நம்ம எவ்ளோ வந்து பகவானுக்கு வந்து சேவை பண்றோமோ, அதுதான் நம்மள வந்து மேன்மைப்படுத்தும், நம்ம குடும்பத்தையும் மேன்மைப்படுத்தும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து போனத வந்து நம்ம வந்து அப்பா இது நினைச்சு நம்ம வந்து அழக்கூடாது அப்படின்றது எல்லாமே வந்து சமாதானப்படுத்தி வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து குந்தி வந்து அஹ் குந்தியும் இவங்களும் என்ன உத்தரை வந்து என்ன பண்றாங்க, இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிருஷ்ணர் வந்து துவாரகை கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காங்க. அத்தைகிட்ட சொல்லிட்டு போலாமே அப்படின்ட்டு நினைச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா அவங்க வந்து ஓடி வராங்க. யாரு உத்தரை வந்து ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு எனக்கு வந்து ம் அம் அபயம் குடுங்க. அபயம் என்ன எனக்கு வந்து புரொடெக்ஷன் குடுங்க. எனக்கு புரொடெக்ஷன் குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உத்தரை வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து ம இவர் வந்து சொல்றாரு. அ என்ன என்ன இது அவருக்கு தெரியும். தெரியாதது எதுவுமே கிடையாது. அவர மீறி எதுவுமே வந்து நடக்காதுன்றது தெரியும். சோ உடனே வந்து இது மாரி எனக்கு வந்து நான் போனாலும் பரவால்ல. எனக்கு வந்து என்னோட குழந்தை வந்து காப்பாத்தி குடுங்க. என்னோட கருவ வந்து நீங்க காப்பாத்தி குடுக்க வேண்டியது உங்களோட இது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உத்தரை வந்து கிருஷ்ண பகவான் கிட்ட வந்து கேட்கிறாங்க. சோ இதுலேருந்து நம்மளுக்கு வந்து இந்த தாய்மை வந்து இப்போ ஒரு 7வது இதுலயே நம்ம வந்து பார்த்தோம். இந்த 8வதுல வந்து ஒரு தாய் அப்படின்னு வரும்போது நீங்க நெறைய நம்ம வந்து பார்த்திருப்போம்.
பார்த்திருப்போம். ஏதாவது ஒரு டெலிவரிக்கு லேபர் ரூம்ல வந்து இருக்கும்போது ஒரு காம்ப்ளிகேஷன் வந்தது அப்படின்னா, வெளியில வந்து நர்ஸோ இல்ல டாக்டரோ வந்து கேட்பாங்க. ஏதாவது ஒரு உயிரை தான் காப்பாத்த முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது, இது வந்து அம்மா வந்து கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, என் என்னோட குழந்தைய நீங்க காப்பாத்துங்க. நான் போனாலும் பரவாயில்ல. என்னோட குழந்தை வந்து இருக்கும் அப்படின்றது தான் வந்து காப்பாத்துவாங்க சொல்லுவாங்க இல்லையா? சோ அதே மாரிதான் வந்து உத்தரையும் வந்து ப்ரே பண்ணியிருந்தாங்க. எனக்கு நான் போனாலும் பரவாயில்ல. என்னோட குழந்தைய நீங்க வந்து காப்பாத்தணும் அப்படின்ட்டு. சோ அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பிரேயர்ஸ்ல வந்து நான் போனாலும் அந்த குழந்தை வந்து 2 மாசம் தான் ஆறுது வயித்துல வந்து. சோ அந்த 2 மாசத்துல அம்மா இல்ல அப்படின்னா அந்த குழந்தை இருக்காது அப்படின்ற அந்த அந்த இது டக்குன்னு யோசிக்காம அவர் பகவான நம்ம அணுகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்ற ஒரு இதுல வந்து அவங்க போய் பகவான்கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே வந்து இவங்க பஞ்சபாண்டவர்களை நோக்கியும் வந்து 5 அஸ்திரங்கள் வந்து வருது. அப்ப வந்து அவருக்கு வந்து டைம் வந்து இல்ல பகவானுக்கு. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே பிரதிஜை எடுத்திருக்காரு. நான் போர் முடியிற வரைக்கும் நான் வந்து இது எடுக்க மாட்டேன் அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அஸ்திரம்லாம் எடுக்க மாட்டேன். பட் இது வந்து இது வந்து இதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தது, நிர்பந்தம் வந்தது அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய பிரதிஜை வந்து எடுக்கலாம். அதேதான் வந்து பீஷ்மருக்கும் வந்து சொல்றாரு. நீ வந்து உன்னோட பிரதிஜை நீ வந்து அன்னைக்கே முறிச்சிருந்த அப்படின்னா, இவ்வளவு தூரம் நீ வந்திருக்காது. உன்னோட இது திருதராஷனுக்கு அந்த பவரும் வந்திருக்காது. சுபிக்ஷமா இருந்துருக்கும் நாடும் அப்படின்னு. நீ அந்த பிரதிஷ்டனை உடைக்கல. உடைக்கல. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னு. சோ பகவான் வந்து என்ன பண்றாரு, உடனே தன்னுடைய உம் சுதர்சன சக்கரத்தை எடுத்து இந்த குந்தி இது உத்தரையோட கருவை வந்து அப்படியே இது பண்றாரு. சோ அந்த அந்த இந்த குழந்தை வந்து அந்த சுதர்சன சக்கரம் அப்படி சுத்துறது வயத்துக்குள்ள அப்படி சுத்தும் போது அந்த குழந்தை அப்படி பாக்குறது அப்படின்னு என்ன இதுதான் வந்து கர்ப்பத்துல வந்து அந்த பகவானை தரிசிச்சுட்டு அந்த குழந்தை வந்து பகவான் அப்படி சுத்துறத வந்து அப்படி பாக்குறது. பார்த்துட்டு வந்து சொல்றது வந்து இப்போ ஓ இவர்தான் நான் வெளியில வந்தா நான் பார்க்க போறோம் போல் இருக்கு. இவர்தான் நான் வெளியில வந்தா பார்க்க போறோம் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டே அது வந்து என்ன பண்றது அந்த அந்த குழந்தைய வந்து பகவான் வந்து தன்னோட சுதர்சன சக்கரத்துல வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுறாரு. சோ இதெல்லாமே வந்து ப்ரொடெக்ஷன் எல்லாமே பகவான் வந்து பண்ணிட்டாரு. சோ அடுத்தது வந்து அத்தைய பாக்கணுமே, நல்ல துவாரகையை நோக்கி இது பண்றதுக்கு முன்னாடி அத்தைய வந்து பாக்குறாங்க. அத்தை வந்து சொல்றாரு அத்தை வந்து பாக்குறாங்க. அந்த குந்தி தேவியை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து இப்போ பகவான வந்து பகவான வந்து புகழாரங்களா வந்து பாடுறாங்க. என்னென்ன புகழாரங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம ஒன்னொன்னா வந்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா பகவான் வந்து சொல்றாரு, ஏற்கனவே 1000 நாமங்கள் இருக்கு எனக்கு. நீ அதெல்லாம் எனக்கு சொல்லவே சொல்லாத. எனக்கு வந்து சில சமயம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பாராட்டும் போது நீங்க அப்படி பண்ணீங்க, நீங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அவங்களோட இதை வந்து அடுக்குறோம். அப்ப வந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு மமதையை உண்டு பண்றோம். சோ அதனால பகவானோட இதுல இருந்து நம்ம இந்த 18வது ஸ்லோகத்திலே நம்ம வந்து பார்க்கலாம். குந்தி தேவி வந்து இது மாதிரி பகவானை வந்து புகழ்ந்து பாடும்போது பகவான் சொல்றாரு, அதெல்லாம் விடுங்க அத்தை, நீ அதெல்லாம் நீ சொல்லவே சொல்லாத. நீ வந்து எனக்கு இதுதான் தெரிஞ்சது கிருஷ்ணா அப்படின்ட்டு வச்சுக்காரு. இல்ல இல்ல உங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வந்து சொல்லுங்க. நீங்க என்ன வந்து ரிஷிகேஷாவோ மாதவாவோ கோவிந்தாவோ அது நீங்க வந்து சொல்ல வேண்டாம். உங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை வந்து சொல்லுங்க. அதை நான் கேட்க விருப்பப்படுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லும் போதுதான் 21வது ஸ்லோகத்தை நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப வந்து 20வது நம்ம வந்து பார்க்கலாம். பகவானுடைய இத வந்து சொல்றாங்க. சோ அவர் வந்து எப்பேற்பட்டவர் அப்படின்ட்டு. சோ இந்த இங்க வந்து பெண்கள் அப்படின்னு வரும்போது பெண்களுக்கு வந்து எப்பவுமே வந்து நம்ம பகவத்கீதைகளோட நம்ம படிச்சிருக்கோம். பெண்கள், அப்புறம் வந்து சூத்திரர்கள், அப்புறம் வந்து இன்னும் கீழே இருக்கக்கூடிய நாய் தின்பவர்கள் அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த இன்டெலிஜென்ஸ்ன்றதோட நம்மளுக்கு எல்லாருக்குமே லேடிஸ்க்கு வந்து இன்டெலிஜென்ட் தான். பட் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு எமோஷன், வி ஆர் அட்டாச் டு எமோஷன்ஸ் இல்லையா? அந்த எமோஷன் நல்ல வார்த்தைகளை நம்ம விட்டுடுவோம். அதுக்காக தான் வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து லோவர் செல்ஃப்ல வந்து இது பண்ணிருக்காங்க. சோ அப்பேற்பட்ட எனக்கே உங்களை வந்து பூரணமா என்னால எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு வந்து குந்தி வந்து சொல்றாங்க. யார் படிக்கிறீங்க அது? படிங்க படிங்க. 4 பேர் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ததா பரமஹம்சானாம் முனீனாம் அமலாத்மனாம் பக்தி யோக விதார்த்தம் கதம் பஸ்யேம ஹி ஸ்திரியக ததா தவிரவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி இது ஸ்கிரீன்ல வருது, மாத்திர படிங்க மாதாஜி. நான் ஸ்லோகம் படிச்சோம்னா இன்னொரு ஸ்கிரீன்ல வருது, மாத்திர படிச்சோம். ஜடத்தையும் ஆன்மீகத்தையும்
பகுத்தறிந்தால் தூய்மை பெற்று முன்னேறியுள்ள ஆன்மீகிகள் மற்றும் மன கற்பனையாளர்கள் ஆகியோரின் இதயங்களில் பக்தி தொண்டை பற்றிய தெய்வீக விஞ்ஞானத்தை விருத்தி செய்வதற்காக தாங்களே வந்து இருக்கிறீர்கள். அப்படி இருக்கும் பொழுது பெண்களான எங்களால் எப்படி உங்களை பரிபூரணமாக அறிய முடியும்? ஓகே. சோ இங்க வந்து கீர்த்தி தேவி சொல்றாங்க, யாரு ஜடத்தையும் ஆன்மீகத்தையும் பகுத்தறிந்ததால் தூய்மை பெற்று முன்னேறியுள்ள. சோ இங்க வந்து நம்மளுக்கு நிறைய விதமான மக்களை நம்ம வந்து பாக்குறோம். இங்க வந்து ஜடம் எது ஆன்மீகம் எதுன்ற அப்படி அந்த பகுத்தறிவு இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ண லோகத்தை. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. யாரு ரைஸ் இது பண்றீங்களோ அவங்க மாத்திரம் படிக்கிறீங்களோ அவங்க மாத்திரம் அன்மியூட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த ஆன்மீகவாதிகள் அவங்களுக்கு வந்து தெரியும் எது ஜட உலகம் எது ஆன்மீக உலகம் அப்படின்றது வந்து தெரியும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மனக்கற்பனையாளர் நாமளே வந்து ஒரு ஸ்பெகுலேஷன்ல இருப்போம். இது இப்படி இருக்குமோ அப்படியோ இருக்குமோ, இதயத்துல இருக்கிறது வந்து பரமாத்மாவோ இல்ல வேற யாரோ அப்படின்னு மனக்கற்பனைகள்லாம் வந்து சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. பக்தி தொண்டை பத்தி வந்து தெய்வீக விஞ்ஞானத்தை விருத்தி செய்வது. சரி, இவங்க எல்லாருமே யாரு? இந்த ஆன்மீகவாதிகள், அப்புறம் வந்து இந்த மனக்கற்பனை பண்றவங்க, அப்புறம் வந்து தெய்வீக விஞ்ஞானத்தை அறியக்கூடியவர்கள். இவங்க எல்லாமே வந்து நீங்க வந்து இந்த எதுக்காக இந்த பூமியில ஜனிச்சிருக்கீங்க, இந்த இதுக்கு வந்திருக்கீங்க, இந்த பூமியில இறங்கி வந்திருக்கீங்க, பூமிக்கு இறங்கி வந்திருக்கீங்க எதுக்காக அப்படின்னா இந்த இதை வந்து தெய்வீக விஞ்ஞானத்தை அபிவிருத்தி செய்யறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ட்டு அவங்க எல்லாம் வந்து சொல்றாங்க. ஆனா அப்பேற்பட்டவங்க எல்லாம் அதை வந்து சொல்றாங்க. ஆனா எங்களா மாதிரி பெண்கள்லாம் வந்து உங்களை எப்படி நாங்க வந்து பூரணமாக அறிய முடியும்? ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திருக்கோம். தேவகுத்திக்கு வந்து கபிலமுனி வந்து எல்லாருமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பகுத்தறிவு இல்லாததுனால அவங்க எப்படி வேண்டணும் அப்படின்ற கூட தெரியாதுங்க. அதேதான் இங்க வந்து குந்தி தேவி வந்து சொல்றாங்க. சோ இந்த 21வது வந்து ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. சோ நம்ம வந்து ஏற்கனவே நான் வந்து சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து பண்றீங்க, அதெல்லாம் பண்ண எங்களுக்கு பூரணமா தெரியாதே அப்படின்னு வந்து பகவான் வந்து தன்னுடைய பார்வையினாலே வந்து சொல்றாரு. உனக்கு தெரிஞ்சதை சொல்லு அத்தை அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது கிருஷ்ணாய வாசுதேவா தேவகி நந்தனாய குமாராய கோவிந்தாய நமோ நமக அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ எனக்கு தெரிஞ்சது இதுதான். கிருஷ்ணா அப்படின்னாலே நீங்க வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும், அவர் வந்து காலம் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து இந்த 11வது அத்தியாயத்தை பகவத்கீதையில 11வது அத்தியாயத்துல அர்ஜுனர் கேட்கிறாரு, நீங்க யாரு அப்படின்னு வந்து கேட்கும்போது நான் காலம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் இங்க வந்து தேவகி மாதாவும் வந்து சொல்றாங்க, நீங்க வந்து கிருஷ்ணாய, அதாவது நீங்க வந்து காலம், வாசுதேவாய அப்படின்னும் போது வாசுதேவருடைய புத்திரரான நீங்க வந்து யாரு அப்படின்னா தேவகி நந்தனாய, தேவகியோட வாசுதேவர் தேவகியோட புத்திரனும் நந்தனாய நந்தகோப குமாராய இருக்கார் இல்லையா, நந்தகோபர் இருக்கார் இல்லையா, அவருடைய வந்து வளர்ப்பு மகனாகவும் நாம் ரசிக்கக்கூடிய கோவிந்தனாக இருக்கக்கூடிய உங்களை நான் நமஸ்கரிக்கிறேன். இதுதான் வந்து என்ன அப்படின்னா குந்தி ஸ்துதி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. 5 பஞ்சஸ்துதி அப்படின்னு இருக்கு. இந்த 8வது அத்தியாயத்துல வந்து நம்ம வந்து குந்தியோட ஸ்துதி வந்து பாக்குறோம். இதுதான் வந்து முதன்மையான இருக்கக்கூடிய எப்படி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த 8வது அத்தியாயம் குந்தியோட ஸ்துதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது 9வது அத்தியாயம் போகும்போது பீஷ்மருடைய ஸ்துதி நம்ம வந்து பார்க்க போறோம். சோ இவங்க வந்து கிருஷ்ணரை வந்து பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, கிருஷ்ணா நீ இந்த மாதிரி இருக்கியே, நீ வந்து கிருஷ்ணராக கருப்பு உருவமா இருந்துட்டு ரொம்ப அழகா வந்து இருந்துருக்கியே, நீ வந்து வாசுதேவருடைய நான் தேவகியுடைய புத்திரனாகவும் இருக்கிற அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவங்க வந்து எதுக்காக சொல்றேங்க அப்படின்னா முன்னாடி ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்த்தோம், ஆன்மீகவாதிகள், அப்புறம் வந்து இந்த ஸ்பெகுலேஷன், அதாவது மனக்கற்பனையாளர்கள், அப்புறம் வந்து விஞ்ஞானம் அப்படின்றது அவங்க எல்லாமே வந்து உங்களை இந்த மாதிரி திங்க் பண்றாங்க. ஆனா அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க நீங்க வந்து விஞ்ஞானத்துக்காக வந்திருக்கீங்க. ஆனா நான் என்ன திங்க் பண்றேன் அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா நீங்க வந்து தேவகியும் வசுதேவரும் வந்து உங்களை வந்து பிள்ளையா பெறணும் அப்படின்ட்டு வேண்டினாங்க, அதனால நீங்க வந்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க நந்தகோப குமாரனோட அந்த என்ன இந்த
இடையர் குலத்தை வந்து பாதுகாக்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் அப்புறம் வந்து இந்த இடையர் குலம் பாதுகாக்கும் போது நீங்க வந்து கோவிந்தனாகவும் இருக்கீங்க, கோரக்ஷணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்துல தான் வந்து சொல்றாங்க, கிருஷ்ணருக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பிராமணர்களையும் அப்புறம் வந்து பசுக்களையும் போற்றி எங்கெல்லாம் போற்றி பாதுகாக்கப்படுகின்றனோ அந்த இடத்துல எல்லாம் கிருஷ்ணர் இருப்பார்கள். எந்த இடத்துல இதெல்லாம் தாழ்ந்து இருக்கின்றதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்பவே வந்து மன வருத்தங்கள் வந்து வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இந்த ஸ்லோகமே வந்து ரொம்ப இது எல்லாருமே வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக அப்படின்னு. சோ இந்த இது படிங்க பதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிற மாதாஜி. வசுதேவரின் புதல்வரும் தேவகியின் இன்பமும் நந்தருக்கும் பிருந்தாவனத்தின் மற்ற இடையர்களுக்கும் செல்வனும் மேலும் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உற்சாகம் அளிப்பவருமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது மரியாதையான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணம். அதுதான் இங்க வந்து சொல்றாரு. அந்த இப்பேற்பட்டவருக்கு வந்து நமஸ்கரிக்கின்றேன், வணக்கத்தை தெரிவிக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து பகவான் வந்து என்னைக்குமே வந்து அவருடைய லீலைகள் பத்தி வந்து சொல்லணும் அப்படின்றாரு. நீ என்னோட லீலையை பத்தி சொல்லு, நீ என்ன பத்தி நீ வந்து நீ மாதவன், நீ ரிஷிகேஷன், நீ வந்து கோவிந்தன் அப்படின்றதெல்லாம் சொல்றதோட என்னோட லீலையை பத்தி இருந்து சொல்லு. நான் எப்பேற்பட்டவன், நான் எங்கிருந்து வந்தேன், எதுக்காக வந்தேன் அப்படின்றதெல்லாம் நீ வந்து சொல்லு. அதுதான் வந்து பகவானை பிடிக்கும். அதேதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மார்கழி மாசத்துல என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணோம்? காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு திருப்பாவையில கூட அதுதான் வந்து சொல்றாங்க. திருப்பாவையில கூட அவர் அங்க ஆண்டாள் வந்து அதுதான் வந்து சொல்றாங்க. நான் வந்து நீங்க வந்து இதெல்லாம் வந்து பண்ணிருக்கீங்க, நான் வந்து உங்களுடைய லீலைகள் தான் என்ன புரியும், நாமங்கள் அத்தனையும் உங்ககிட்ட இருக்கு, லீலைகள் எனக்கு தெரிஞ்ச லீலைகள்லாம் நான் உனக்கு சொல்றேனே கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து பகவானுக்கு வந்து பிடிக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அடுத்தது வந்து நம்ம போலாம் 22. நான் படிக்க மாதாஜி. படிங்க. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரியே. எம்பெருமானே, தாமரையை போன்ற நாபியையும் எப்பொழுதும் தாமரை பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பவரும் தாமரையை போல் குளிர்ந்த பார்வையை உடையவரும் தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையோருமான தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, பகவானை வந்து டிஸ்கிரைப் பண்றாங்க. சாதாரணமா நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், பகவான் அப்படி பார்த்துட்டு வந்து ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுட்டு இருப்போம். பகவானுடைய நாமங்கள் வந்து 1000 சகஸ்ர நாமம் அப்படின்றது. ஆனா பகவானே வந்து தானே சிரிச்சுப்பாரு. நான் வந்து எல்லாமே வந்து போறேன். ஆனா ஒரு இந்த 10,000 வான்ஸ் இது நம்மளுக்கு என்ன தேவைகள், எனக்கு அது பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுட்டு இருப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதெல்லாம் விடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் எம்பெருமானே தாமரை போன்ற நாபி அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடியது அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுவும் இல்லாத அங்கிருந்துதான் வந்து பிரம்மனே வந்து வந்தாரு. தாமரை தண்டு இருக்கு இல்லையா, தாமரை தண்டுல இருந்தா பகவான் வந்து பிரம்மனை வந்து படைத்தார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து தாமரை அப்படின்னு வரும்போது அவர் என்ன அப்படின்னா ஒரு இதழும், தாமரையில ஒரு இதழும் வந்து பாத்தீங்க ஒரு லோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தாமரையில ஒரு இதழும் ஒரு லோகம். சோ எப்பொழுதுமே பகவான் வந்து ஏன் தாமரை மாலையை வந்து அணிஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னா, அவருக்கு வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமானவர்கள். பகவானுக்கு வந்து நீ வந்து இது எனக்கு இதெல்லாம் பண்ற, நிறைய தேவைத்தியம் பண்ற, ஆனாலும் ஒண்ணு எனக்கு பிடிக்கும், இவரு வந்து எனக்கு எதுவுமே பண்றது இல்லை, எனக்கு எதுவுமே அவரெல்லாம் பிடிக்காது அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனாலதான் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எது நீ படைச்சாலும் உனக்கு ஆத்மாத்மா நீ படைச்ச அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அதனால அவருக்கு வந்து அந்த வேறுபாடு அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால அவர் எப்பவுமே வந்து சாஃப்டா இருக்கக்கூடியவர், எல்லாருக்கும் ரொம்ப எளிதில வந்து அவருடைய கருணை புரியுகின்றாரு. அவரோட மர்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். அதனால்தான் அவர் வந்து தாமரை மலரை வந்து அந்த மாலை வந்து அணிஞ்சுட்டு இருக்காரு. தாமரை போன்ற குளிர்ந்த பார்வை அவரோட நம்ம வந்து பகவானை வந்து நம்ம சாதாரணமா நிறைய பேரை வந்து நம்ம பார்த்திருப்போம். நம்ம பேசும்போது
ஐ கான்டாக்ட் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த ஐ கான்டாக்ட் போது ரொம்ப நேரம் சில பேரோட கண்ணெல்லாம் நம்மளால வந்து உத்து நோக்க முடியாது. ஏன்னா ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆஹ் ஒரு மாதிரி மெஸ்மரைசிங் பண்ற மாதிரி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனா பாகம் இங்க வந்து சொல்றாங்க, தாமரைக்கு வந்து குளிர்ந்த பாதை, உங்களோட பார்வையை பார்க்கும்போது வந்து ரொம்ப குளிர்ந்ததா இருக்கின்றது அப்படின்றது. நீங்க பார்வையை பார்க்கும்போதே ரொம்ப அப்படியே கனிந்த பார்வை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி பாக்குற பார்வையா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்கள், பகவானுடைய பாதம் நம்ம வந்து லோட்டஸ் ஃபீட் வந்து படிச்சிருக்கோம் நம்ம ஒரு இதுவா. சோ அங்க வந்து தாமரை வந்து பொறிக்கப்பட்டிருக்கு, அந்த பாதங்களை உடையவரே. சோ எதுக்காக வந்து சொல்றாங்க அப்படின்னா அந்த பாதத்துல வந்து எல்லாமே இருக்கு கம்ப்ளீட்டா. அவர் வந்து கிளம்பி போகும்போது, அதனாலதான் இன்றைக்கு ஏன் விரஜபூமி வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து பகவான் வந்து நிறைய வந்து போயிருக்காரு. அவருடைய பாதங்கள் வந்து பாதம் வந்து எல்லா இடத்துலயும் வந்து பதிஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கும் வந்து அந்த மண்ணை எடுத்து தொட்டுண்டாலே நம்மளுக்கு வந்து வீடு பேரு கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த பாதங்களை உடையவருமான, எவ்வளவுக்கு சாஃப்டா இருக்கக்கூடிய, எல்லாருக்கும் கருணை வழங்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய உங்களுடைய பாதங்களை நான் வணங்குகின்றேன், என்னுடைய வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இங்க வந்து பாக்கலாம். 23. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. பண்ணுங்க. இறைவனும் புலன்களுக்கு அதிபதியுமான ரிஷிகேசனே, பொறாமை கொண்ட கம்சமன்னனால் சிறைப்படுத்தப்பட்டு துன்பத்திற்கு ஆளாகியிருந்த உங்களுடைய தாயான தேவகியும் என்னையும் என் மகன்களையும் கூட தொடர்ச்சியான பல அபாயங்கள் இருந்து தாங்கள் விடுவித்தீர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துலயும் அப்படிதான். அது எல்லாத்துக்கும் புலன்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்க வந்து எல்லா புலன்களுக்கும் அப்பாற்பட்டவர் பகவான் வந்து அந்த பூமியில வந்து இறங்கி வந்திருக்காரு அப்படின்னா நம்மளை வந்து எல்லாருமே வந்து ரட்சிக்க தான் வந்திருக்காரு அப்படின்ட்டு, தர்மத்தை ஸ்தாபிக்கவும் நம்ம எல்லாருக்குமே வந்து ரட்சணை பண்றதுக்காக வந்திருக்காங்க. சோ உங்க மாதிரி உங்களுடைய கருணை பார்வை, நீங்க வந்து புலன்களுக்கு அப்பாற்பட்டவர், நீங்கள் இறைவன் அப்படி எல்லாம் இருந்தாலும் என்ன பண்ணாரு இந்த கம்சன், உங்ககிட்ட ரொம்ப பொறாமப்பட்டுட்டாரு. உங்களை வந்து ரொம்ப பொறாமப்பட்டதுனால என்ன பண்ணாங்க, தேவகி மாதாவை வந்து ரொம்பவே வந்து துன்புறுத்திட்டாங்க. சோ ரொம்ப துன்புறுத்தி அவங்களை வந்து கிட்டத்தட்ட வந்து 12-14 வருஷம் வரைக்கும் ரொம்ப துன்பத்தை வந்து அனுபவிச்சுட்டாங்க. ஆனா கிருஷ்ணா, நீ அவங்களெல்லாம் நீ வந்து உடனே நீ ஒண்ணு காப்பாத்தல அப்படின்ட்டு வந்து அவங்க தேவகி மாதாவை கூட நீங்க வந்து உடனே நீ காப்பாத்தல. கம்சன் வந்து எல்லா துன்பங்களும் கொடுத்து 7 குழந்தைகளையும் போய் 8வது குழந்தையா நீ வந்து பிறந்திருக்க அப்படின்னும் போது அந்த 7 குழந்தைகளையும் உன்னால காப்பாத்தல நீ. ஆனா எனக்கு நீ என்ன பண்ண கிருஷ்ணா, நீ வந்து எனக்கு என்னோட குழந்தைங்க அந்த 5 வயசுதான், யாரு பீமன் 5 வயசு, பீமன் அர்ஜுன் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. துரியோதனனுக்கு எப்பவுமே வந்து அர்ஜுனனையும் பார்த்தாலும் பிடிக்காது, பீமனையும் வந்து பிடிக்காது. சோ பீமனுக்கு ரொம்ப தெரியும் ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஸ்வீட் பிடிச்சது அப்படின்னு இருக்கிறதுனால அந்த ஸ்வீட்ல வந்து ஒரு விஷம் வந்து கலந்து பீமனுக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சோ பீமனும் அழகா வந்து சாப்பிட்டுட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து மயக்கமா இருந்ததுனால உடனே அவரை போய் இதுல தள்ளிட்டாங்க, கடல்ல போட்டாங்க. பீமனை கடல்ல போட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா எல்லா பாம்புகளும் வந்து அவரை வந்து இந்த பீமனை வந்து கொத்திட்டு. சோ அதுவே வந்து ஒரு ஆன்டிடோட்னு சொல்லுவாங்க. ஆன்டிடோட் அப்படின்னா ஒரு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பாம்புகள்லாம் வந்து எடுத்துட்டா வருதுல இருந்து. சோ அப்ப வந்து பாம்புக்கு தலைவன் வந்து அவர் வந்து பாக்குறாரு, ஓ ஐயோ பீமன் ஆச்சே, இவனுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு அங்கேயே வந்து ஒரு பெரிய கிணறு ஒண்ணு இருக்கு. அந்த கிணத்துல இருக்கக்கூடிய நீரை பருகினா அமானுஷமான ஸ்ட்ரென்த் எல்லாம் நிறைய 1000 யானைகள் குடிக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் வந்து அந்த யார் அது குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வரும் அப்படின்றதுனால உடனே வந்து பீமனை கொண்டு போயிட்டு அங்க போய் அந்த தண்ணி அந்த அமிர்தத்தை வந்து குடிக்க வச்சு அவருக்கு எல்லா நலங்களையும் வந்து பண்ணி மேல வந்து அமைச்சு வச்சாரு நாகராஜர். அப்பேற்பட்டவனை நீ வந்து நீ காப்பாத்திருக்க, உடனே நீ காப்பாத்திக்க கிருஷ்ணா, இதே மாதிரி அர்ஜுனனே நீ காப்பாத்திட்ட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இதுதான் வந்து தொடர்ந்து வந்து அபாயம் வந்துட்டே இருந்தது. அடுத்தது என்ன அபாயம் வந்தது அப்படின்னா, அடுத்தது இதுல இருந்து நம்ம பாக்குறேன், என்னோட மகன்களையும் நீ வந்து பல அபாயங்கள்ல இருந்து விடுவிட்ட. ஆனா நான் தேவகி வந்து கிட்டத்தட்ட வந்து 14 வருஷம் வந்து சிரமப்பட்டா இல்லையா. சோ அவங்கள கூட நீ விடுவிக்கல. எனக்கு தெரியும் நீ என்கிட்ட எவ்வளவு அன்பா இருக்க அப்படின்ட்டு கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா, ஹவு டு ப்ரே டு காட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இன்ஸ்டெட் ஆஃப் சேயிங் எனக்கு அதை கொடு, இதை கொடு, அது கொடு, இது கொடு அப்படின்னும் போது தேவிக்கு இவங்க குந்தி தேவி என்ன பண்றாங்க, என்ன இது பண்ணிய அந்த மாதிரி உங்களுடைய பாதங்கள் எப்படி இருக்கு, நீங்க முகம் அப்படி இருக்கு, உங்களோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ இதெல்லாம் வந்து பண்ணிய தேங்க்யூ அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதுதான் கிராட்டிடியூட் பிரேயர். எப்பவுமே நம்ம வந்து பகவானுக்கு ப்ரே பண்ணும்போது அத்தை கொடு இத்த கொடு அப்படின்னு சொல்லாம எனக்கு வந்து எப்ப நீ இதெல்லாம் வந்து எனக்கு பண்ணியிருக்கே ரொம்ப தேங்க்ஸ் கிருஷ்ணா அப்படின்றத நம்ம சொன்னோம்னு வச்சுக்கோங்க. ஒரு எப்படி ஒரு அம்மாவை வந்து நம்ம வந்து எனக்கு அது கூட அம்மா இதை கூட அம்மா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அம்மாவுக்கு வந்து என்ன நம்ம இத்தனை நாள் பண்ணியிருந்தோமே அதுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, இதை பண்ணிக்கூட இதை பண்ணிக்கூடன்னு சொல்றாங்க, நான் எல்லாம் பண்ணி கொடுத்துன்னு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரிதான் பகவானுக்கு வந்து எல்லாமே தான் நான் வந்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் வந்து அந்த தேங்க்ஸ்ன்றது வரவே இல்லையே உங்களுக்கு கிராட்டிடியூடே அப்படின்னு பகவான் நினைப்பார் இல்லையா. சோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பகவானுக்கு நம்ம எப்பவுமே வந்து நன்றி வந்து ஃபர்ஸ்ட் சொல்லணும். கிராட்டிடியூட் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பகவான் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது. எனதருமை கிருஷ்ணா, பகவான் ஆகிய தாங்கள் விஷ பலகாரத்திலிருந்தும் பெருந்தீயிலிருந்தும் நர பட்சிணிகளிடமிருந்தும் துஷ்டர்களின் சபையில் இருந்தும் எங்களுடைய வனவாசத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களில் இருந்தும் மற்றும் பெரும் தளபதிகள் போர் செய்த யுத்தகலத்தில் இருந்தும் எங்களை காப்பாற்றினீர்கள். இப்பொழுது அஸ்வத்தாமனின் ஆயுதத்தில் இருந்தும் எங்களை காப்பாற்றியிருக்கிறீர்கள். சோ இங்க வந்து அதான் சொல்றாங்க, இங்க கிருஷ்ணா நீ வந்து விஷ பலகாரம் கொடுத்தா பீமனுக்கு அதையும் காப்பாத்திட்டீங்க. நீங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, அரக்கு மாளிகையில எங்களை வச்சு கொளுத்தினாங்க. விதுரர் வந்து சொன்னாரு, நீ வந்து ஒரு சுரங்கப்பாதையை நீ கட்டிக்கோ அப்படின்ட்டு வந்து சொன்னாரு அவரு. ஆனா அவங்க வந்து குந்தி தேவி வந்து விதுரரை வந்து சொல்லல, தேங்க்ஸ்ன்ட்டு வந்து சொல்லல. சோ விதுரருக்கு நீதானே வந்து சொன்ன, விதுரர்கிட்ட நீதானே சொல்லி அவங்க எங்கிட்ட சொல்லி சொன்ன. சோ அப்ப அப்படின்னா உனக்கு வந்து எங்கள் பேர்ல எவ்வளவு கருணை இருக்குல்ல கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து என்ன அப்படின்னா நம்ம மனுஷர்கள் ஏதாவது நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணினா கூட அதுக்கு வந்து நம்ம பகவானுக்கு தான் நம்ம வந்து சொல்லணும். அவர்கள் மூலமாக எனக்கு வந்து பண்ணீங்க அப்படின்றது நம்ம வந்து சொல்லணும். பகவானுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும், மனிதனுக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லாம பகவானுக்கு வந்து தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து குந்தி பிரேயர்ஸ் மூலமா நம்மளுக்கு வந்து தெரியறது. அடுத்தது நர பட்சணி, அதாவது நம்ம மனிதனை சாப்பிடக்கூடிய மேன் ஈட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ நாங்க வந்து வெளியில இந்த வனவாசம் அந்த இதுல இருக்கும்போது நிறைய வந்து எங்களை வந்து ராட்சசர்கள்லாம் எங்களை வந்து கொல்ல பார்த்தாங்க. அந்த துஷ்டர்கள்ல இருந்து எங்களை வந்து நீ வந்து காப்பாத்தின. அப்புறம் வந்து இந்த இந்த கௌரவர்கள் சபையில வந்து என்ன அப்படின்னா எங்களுக்கு வந்து இப்ப இவங்களுக்கு அவமானம் ஆச்சு இல்லையா திரௌபதிக்கு, அப்பவும் வந்து நீ வந்து உடனே வந்து காப்பாத்தின. நாங்க வந்து வனவாசம் இருக்கும்போது எங்களை நீ வந்து காப்பாத்தின. இப்பொழுது வந்து இது பாத்தீங்க அப்படின்னா அப்பவும் எங்களை வந்து நீ விட்டு கொடுக்கவே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வத்தாமன் வந்து ஆயுதம், அதாவது பிரம்மாஸ்திரம் வந்து இது பண்ணிட்டாங்க. அப்பவும் வந்து நீ வந்து எங்களை காப்பாத்திருக்கீங்க கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த விபத்துக்கள் அனைத்தையும் திரும்ப திரும்ப நிகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதனால் உங்களையும் திரும்ப திரும்ப எங்களால் காண முடியும். ஏனெனில் உங்களை காண்பதென்றால் பிறப்பு இறப்பினும் தொடர்ச்சியை இனி நாங்கள் காண மாட்டோம் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க, பிரேயர்ஸ் வேண்டிக்கிறாங்க, கிருஷ்ணா இதெல்லாம் நீ வந்து பண்ண, இனிமேந்து எனக்கு வந்து நிறைய விபத்து கொடு. நம்மளா இருந்தா அப்படி கேட்க மாட்டோம் இல்லையா. நம்ம என்ன பண்ணுவோம், கிருஷ்ணா இது வரைக்கும் என்ன நீ ரொம்பவே துன்புறுத்திட்ட, என்ன நீ இப்பவாவது என்ன கொஞ்சம் நிம்மதியா விட அப்படின்ற மாதிரி நம்ம கேட்போம். ஆனா குந்தி தேவி என்ன சொல்றாங்க, எனக்கு மேன்மேலும் கஷ்டத்தை கொடு, நிறைய வந்து கொடு. ஏன் கொடுக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப விருப்பம். கிருஷ்ணருக்கு ஒரே ஷாக், அது எல்லாரும் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருப்பாங்க, பிரார்த்தனையில கோவிலுக்கு வந்தாங்க அப்படின்னா இவங்க பாட்டுக்கு எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுன்றாங்களே எதனால அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அப்போ அவங்க அடுத்த இது சொல்றாங்க, எதனால நான் இப்படி கேட்கிறேன் அப்படின்னா அப்பதான் உன்னை வந்து இது பண்ண முடியும். இங்கதான் நம்ம வந்து யாரெல்லாம் வந்து பகவானை வந்து நாடுவார்கள் அப்படின்றது 4 பேர் இருக்காங்க இல்லையா. யாரெல்லாம் சொல்ல முடியுமா நம்ம? செல்வம் வேண்டுமோ, கேள்வியுடையோ
ஆமா. சோ இங்க வந்து பகவான் கிட்ட குந்தி தேவி வேண்டிக்கிறது என்ன, எனக்கு நிறைய துன்பத்தை கொடு அப்படின்ட்டு சொன்னேன். டிஸ்ட்ரெஸ், அதாவது நம்மளுக்கு நிறைய துன்பம் வந்துதானே நம்ம என்ன பண்ணோம், பகவானே நீதான் கதி அப்படின்ட்டு நம்ம போவோம் இல்லையா, அதுக்காக வந்து சொல்றாங்க. அப்பதான் வந்து பகவானை திருப்பி திருப்பி நம்ம வந்து என்னால பார்க்க முடியும், அப்பதான் உன்னை பார்க்க முடியும், இல்லைன்னா நான் எப்படி பார்க்க முடியும், நீ பாட்டு கிளம்பி போயிட்ட அப்படின்னா நான் என்ன பண்ணுவோம் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் உன்னை பார்க்கதான் என்ன அப்படின்னா எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு பிறப்பு இறப்பு அந்த இது வந்து இருக்கவே இருக்காது. நான் பார்த்துட்டே இருந்தேன்னா பிறப்பு இருப்பேன். சோ இது வந்து நம்மளுக்கு என்ன நினைவு கூறுறது அப்படின்னா, நம்ம எப்பவுமே வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கணும். பக்தி சேவையில இருக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இந்த ஜட பூமியோட பந்தம் வந்து நம்ம கிட்டே இருந்து வந்து போகும். சோ அடுத்தது அதுதான் வேண்டிப்பாங்க கிருஷ்ணர்கிட்ட, பகவான் கிட்ட. குந்தி தேவி வேண்டிக்கிறதும் அதுதான் வேண்டிப்பாங்க. ஜடபூமியோட மந்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா, பிறப்பு இறப்பு அப்படின்றது வந்து அந்த தொடர்ச்சி வந்து இனிமேந்து வந்து இருக்காது அப்படின்றதுக்காக இந்த கிருஷ்ணா எனக்கு கஷ்டத்தை கொடு, நான் வந்து உன்னையே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க, இல்ல டக்கு டக்குன்னு படிச்சுப்பா. என் பெருமானே, பகவானாகிய தங்களை சுலபமாக அணுகிவிட முடியும். ஆனால் பௌதிக வாழ்வில் முற்றிலும் விரக்தி அடைந்தவர்களானால் மட்டுமே அதை செய்ய முடியும். கௌரவமான குடும்பம், பெரும் செல்வம், உயர்ந்த கல்வி மற்றும் உடலழகு ஆகியவற்றில் தன்னை முன்னேற்றிக் கொள்ள முயலும் ஒருவரால் உண்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து யார் பகவான் வந்து அணுகிறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க குந்தி தேவி. உங்களை பகவானாகிய தங்களை சுலமாக அணுகி விட முடியும், உங்களை நாங்க ஈஸியா அடைய முடியும். ஆனா அங்கேயும் வந்து ஒரு இஃப் வந்து போட்டுறாங்க. நம்ம வந்து பௌதீக வாழ்கள், நம்ம இந்த பௌதீக வாழ்க்கையில இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முற்றிலும் விரக்தி தான். எப்போ நீங்க யாரா பாருங்க, நீங்க என்னங்க நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு, ஏதோ இருக்கங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இல்லையா. ஏன் அப்படின்னா ஒரு விரக்தி. சோ அந்த விரக்தி எதனால வருது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பகவானை வந்து நம்ம தேங்க் பண்ண மாட்டேன்றோம். சோ நம்ம வந்து இப்போ ஒருத்தர் இது கூட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, என்ன நீ எப்பவுமே வந்து சோதனை கொடுத்துட்டே இருக்கு, நீ என்ன வந்து உனக்கு பிடிக்கல, அதனாலதான் என்ன நீ சோதிச்சுட்டே இருக்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அது கிடையாது. பகவானுக்கு நம்மள வந்து பிடிக்கிறதுனாலதான் அவர் வந்து மேலும் வந்து சோதனை கொடுப்பாரு. சோதனை கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து ஜாஸ்தி வந்து அவர் வந்து திங்க் பண்ண ஆரம்பிப்போம். பகவான் இத்தனை நாளா நம்ம வந்து சோதனையை தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் ஒரு க்ஷணம் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எதனால இந்த மாதிரி சோதனை எல்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாரு, என்னவோ சொல்ல வர்றாரு பகவான், என்ன சொல்ல வர்றாரு அப்படின்ட்டு நம்ம மெடிடேஷன் மூலமா நம்ம வந்து நினைக்கலாம். என்ன அப்படின்னா, ஏதோ ஒண்ணு பண்ண. சோ நிறைய பேர் வந்து நினைச்சுட்டு இருப்போம், நிறைய அந்த கோவிட் எல்லாம் வந்தது பாடி நான் பழைச்சிட்டேன்பா அப்படின்னு. சோ அப்படி கணக்கு கிடையாது. அவங்க எல்லாம் பாவம் இறந்துட்டாங்க அப்படின்றது கிடையாது. எதனால இந்த மாதிரி நம்ம பிழைத்தோம் அப்படின்னா, பகவான் நம்ம கிட்ட ஏதோ ஒரு காரியம் வச்சிருக்காரு, அதை அந்த நிறைவேற்றத்துக்காக தான் வந்து பிழைத்தோம். யாருமே வந்து விட்டு வைக்க போறது இல்லை பகவான். எல்லாருமே ஒரு நாளைக்கு கிளம்ப வேண்டியதுதான். சோ நம்மள ஏதோ வச்சிருக்காரு. அது இவ்வளோ பெரிய இத்தனை கோடிக்கணக்கான மக்கள் இறந்து போனாலும் நாம இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னா பகவான் நம்மளுக்கு ஏதோ ஒரு வேலையை வச்சிருக்காரு. அந்த வேலை என்ன அப்படின்னு தெரிஞ்சு, அது என்ன அப்படின்னா டிவோஷன் சர்வீஸ். நம்ம ஜாஸ்தி சர்வீஸ் பகவானை வந்து கிட்ட போக போக பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பகவான் தான் வந்து அவர் தான் இறுதி, அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த ஜடபூமி அத்தனையும் நம்மளுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து துக்காலே மசாஸ்வதம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதனால பௌதிக வாழ்க்கையை நம்ம வந்து யாரெல்லாம் வந்து அந்த மாதிரி விரக்தி அடைஞ்சு இது பண்ண முடியாது அப்படின்னா, கௌரவமான எனக்கு வந்து 4 பேரு வந்து சொல்லிருக்காங்க. நான் பெரிய இடத்து பையன், அந்த பசங்க அந்த மாதிரியான மக்கள். அடுத்தது வந்து எனக்கு நிறைய செல்வம் இருக்கு, அந்த மாதிரியான மக்கள். நான் நிறைய படிச்சிருக்கேன், அந்த மாதிரி மக்கள். நான் மிகவும் அழகாக இருக்கேன். இவங்க எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா, இவங்க 4 பேரும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கௌரவம் மெயின்டைன் பண்ணன்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதுலயேதான் அவங்க வாழ்க்கை வந்து ஓடும். அடுத்தது வந்து செல்வம் பெருகணும் அதேதான் வந்து நடந்துட்டு இருக்கும். உயர்ந்த கல்விதான் நான் வந்து படிச்சுட்டே இருக்கணும், எப்பவும் படிச்சுட்டே இருக்கணும். கல்வி எதுக்காக படிக்கிறோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா பகவானுக்கு சேவை பண்ண ஆரம்பிப்போம். அடுத்தது வந்து இந்த அழகு அப்படின்றது வந்து எல்லாமே டெம்பரரி அப்படின்றது அந்த உடல் அழகு வச்சிருக்கக்கூடியவர்கள் அவங்க நினைச்சு பார்க்கறது கிடையாது. இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியவர்கள் என்ன அப்படின்னா, அந்த ஜட பூமியில வந்து
அவங்க வந்து தன்னைதான் முன்னேற்றிக்கிறதுக்கு அவங்க வந்து பாப்பாங்களே ஒழிய ஒன்ன வந்து அவங்க வந்து அணுகவே முடியாது கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து குந்தி தேவி வந்து சொல்றாங்க. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஏழ்மையில் உள்ளவர்களின் செல்வமாகிய தங்களுக்கு எனது வணக்கங்கள். ஜட இயற்கை குணங்களின் செயல் விளைவுகளுடன் தங்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. நீங்கள் சுய திருப்தியுடையவனாக இருப்பதால் சாந்த சொரூபியாகவும் அத்வைதர்களின் தலைவராகவும் இருக்கிறீர்கள். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பௌதிக வாழ்க்கை அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு வரப்பிரசாதம் என்ன அப்படின்னா இந்த மாதிரியான ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் இதெல்லாமே வந்து நடந்திருக்கு. எதுக்காக அப்படின்னா அவங்கதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது தஞ்சம் அடையறதுக்கு இவங்கதான் அப்படின்றது வந்து இருக்கு. சோ அதுதான் வந்து சொல்றாங்க ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்கள். ஏழ்மை ரொம்பவே வந்து யாரெல்லாம் வந்து ஏழ்மையில இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவருடைய ஒரே இது வந்து என்ன அப்படின்னா பகவான் தான். சோ எல்லாமே வந்து சரியாயிடும், எனக்கு பகவான் மாத்திரம் எனக்கு துணை இருந்தாருன்னா எல்லாமே வந்து சரியாயிடும் இல்லையா. சோ அந்த ஏழைகளுக்கு நீ வந்து ஒரு செல்வமாக இருக்கின்றாயா, அதுக்கு உங்களுக்கு நமஸ்காரம். அடுத்தது வந்து ஜட இயற்கை. நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் இந்த விளைவுகள்னால நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துட்டே இருக்கு. சோ அந்த இதுல வந்து அந்த தொடர்பு வந்து அந்த முக்குணங்களோட தொடர்பு வந்து உங்களுக்கு இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா நீங்க அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது நீங்க வந்து உங்களுக்கு வந்து இதை கொடுத்துதான் சரியாக்கணும் அப்படின்றது வந்து கிடையவே கிடையாது. நீங்க எப்பவுமே வந்து சுயமாகவே நீங்க திருப்தியாக இருக்கக்கூடியவர்கள். ஏன் அப்படின்னா இங்க நம்ம வந்து நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு வீடை வச்சுண்டோ இல்ல ஒரு நகை வச்சுட்டோ நம்மளுக்கு எவ்வளவோ நம்ம வந்து அப்பவும் நம்ம வந்து திருப்தி அடைய மாட்டேன்றோம். உடனே அன்னைக்கு இன்னொரு இது இருந்தானா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் பெரிய வீடா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இன்னும் கொஞ்சம் நிறைய நகை இருந்தானா பரவாயில்ல அப்படின்னு ஒரு திருப்தியே இல்லாத மாதிரி இருந்துட்டு இருக்கோம். சோ எல்லாம் இருக்கலாம், ஒரு கார் இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அந்த மாதிரியான இதுதான் வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஆனா பகவானை பொறுத்த வரைக்கும் எதுலயுமே வந்து கிடையாது. எல்லாமே நம்ம பார்த்துப்போம். நம்ம எத்தனை உலகத்துக்கும் அந்த அண்டம் பேரண்டம் எல்லாத்துக்குமே வந்து அதிபதியா இருந்தும் அவருக்கு வந்து எந்த மாதிரியான எதிர்பார்ப்பும் வந்து கிடையாது. எல்லாத்தையுமே வந்து சுய திருப்தி அடைவார். எனக்கு வந்து நீ வந்து என்ன வந்து திட்டுறியோ இல்ல என்ன போற்றுகின்றாயோ எதுவுமே அவர் வந்து கவலைப்பட்டது கிடையாது. நம்ம வந்து அவர் வந்து இப்ப நிறைய நாத்திவாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அவர் வந்து அருள் பாலிக்கின்றார். பகவானுக்கு சேவை பண்றாங்க அவங்களுக்கும் அருள் பாலிக்கின்றார். யாருக்கு வந்து பகவானை எப்படி சேவை பண்றதுன்னு தெரியல அப்படின்னா கூட அவங்களுக்கும் வந்து அருள் பாலிக்கிறார். அதனால உங்களுக்கு வந்து நீங்க எப்பவுமே வந்து சுயமாக திருப்தியாக இருக்கீங்க. நீங்க எப்பவும் வந்து சாந்த ஸ்வரூபியா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து உங்களை வந்து கோபப்படுத்தவே முடியாது. ஏன்னா முக்குணங்கள்ல உங்களுக்கு கிடையாது. அத்வைதர்களுக்கு எல்லாம் நீங்க தான் வந்து அந்த அத்தனை வேதத்துக்கும் நீங்க தான் வந்து தலைவர் அப்படின்ட்டு வந்து ஒன்னொன்னா வந்து சொல்றார். பகவானை பத்தி வந்து சொல்லும் போது அவருக்கு இன்னும் இதுவா இருந்து இல்லையா. சோ அதுதான் வந்து பகவான் வந்து வேண்டுறாரு. என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும் அதை சொல்லு நீ அப்படின்ட்டு வந்து சொன்னதுனால ஒன்னொன்னா வந்து சொல்றாங்க. அடுத்தது 28. ஹரே கிருஷ்ணா. தங்களை நான் நித்திய காலமாகவும் பரம ஆளுநராகவும் துவக்கமோ முடிவோ இல்லாதவராகவும் எங்கும் பரவி இருப்பவராகவும் கருதுகிறேன். உங்களுடைய கருணையை விநியோகிப்பதில் நீங்கள் அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்கிறீர்கள். ஜீவராசிகளுக்கு இடையில் உள்ள சண்டை சச்சரவுகளுக்கு சமூக தொடர்புகளே காரணம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவங்க வந்து சொல்றாங்க பகவானே கிருஷ்ணா நீ வந்து எப்பவுமே வந்து பர்மனன்ட். நீங்க தான் வந்து இந்த எல்லாத்துக்குமே ஆளுநர். நீங்க தான் எல்லாத்தையுமே ஆண்டு இருக்கீங்க. நீங்க உங்களுக்கு வந்து துவக்கம் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆனா நீங்க எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கீங்க. 10வது அத்தியாயம் நம்ம வந்து நினைவு கொள்ளலாம். பகவான் இதெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு அர்ஜுனர் கேட்கும் போது எல்லாம் வந்து சொல்லணும் அதுல இருக்கு இதுல இருக்கு. அதனால அவர் எல்லா இடத்துலயும் வந்து வியாபித்து இருக்கின்றார். உங்களுடைய கருணை வந்து என்ன அப்படின்னா எல்லார்கிட்டையும் வந்து சமமா இருக்குங்க. எனக்கு வந்து என்ன கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ப்ரே பண்றா, கிருஷ்ணான்னு சொல்லிட்டு என்ன தூஷிக்கின்றார்கள், கிருஷ்ணான்னு சொல்லிட்டு என்ன மரியாதையே இல்லாத பண்றாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து கருணையோடு தான் நீங்க இருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இங்க வந்து அதெல்லாம் மனுஷனா இருந்தானா நம்ம வந்து என்னை வந்து அவன் மதிக்கவே இல்லை, நான் இன்னொரு அந்த வீட்டுக்கு நான் திரும்பி போக மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா கிருஷ்ணர் அந்த மாதிரி பண்ணாருன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரு நாளைக்கு நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து விழுந்து விழுந்து கும்பிடுவோம், அடுத்தது ஆளு வந்து ஐயோ கிருஷ்ணா நான் மறந்துட்டேனே அப்படின்ட்டு நம்ம வந்து போய் சொல்லுவோம். சோ அதெல்லாம் வந்து பகவான் என்னைக்குமே நம்மள வந்து மறக்க மாட்டாரு. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, ஜீவராசிகளுக்குள்ளேயே சண்டையே வருது அப்படின்னா இது வந்து இது இந்த நம்மளுடைய சொசைட்டியோட இந்த சமூகத்தோட தொடர்பு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த 12வது அத்தியாயத்திலயும் சரி 13வது அத்தியாயத்துல பகவத்கீதையில வந்து சொல்றாங்க யார் எப்படி எப்படி இருக்கணும். அதே மாதிரி தெய்வாசுர 16வது அத்தியாயத்திலயும் அதுல வந்து சொல்றாங்க தெய்வ குணங்கள் இருக்கும்போது அவங்க வந்து மக்களோட வந்து தொடர்பு இருக்கா, மக்கள்லேருந்து விலகி இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து தெய்வ குணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் மக்களோட விலகி இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அங்க வந்து ஜாஸ்தி நம்மளுக்கு வந்து நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து நிறைய வந்துட்டு இருக்கும். எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, அவங்க இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, அதே மாதிரி நம்ம வந்து படப்பட என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து குழம்பிடும். அதனால நம்ம எப்பவுமே வந்து பாசிட்டிவா நம்ம வந்து பேசணும். பகவான் எனக்கு இவ்வளவு கொடுத்திருக்காரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்க எப்படி இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா. எப்போ நம்ம வந்து பகவானை ஜாஸ்தி புகழ ஆரம்பிக்குமா அப்போ அவளுக்கு நம்மளுக்கு வந்து சந்தோஷம் நிறைய இருக்கு. சமூகத்தோட தொடர்பு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வியாதிகள் வந்து வரும். அதனாலதான் இந்த கோவிட் சமயத்துல கூட மக்களோட தொடர்பு இருக்காதீர்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இது வந்து ஒன் ஆஃப் த இது வந்து இங்கேயே நம்ம வந்து பார்க்கிறோம். 29. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பகவானே, மனித செயலை போல் காணப்படும் உங்களுடைய திவ்யமான லீலைகளை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே அவை வழிதவர செய்கின்றன. உங்களால் ஆதரிக்கப்படும் பொருளோ அல்லது வெறுக்கப்படும் பொருளோ எதுவும் இல்லை. என்றாலும் வெறும் கற்பனையால் நீங்கள் பாரபட்சம் கொண்டவர் என மக்கள் நினைக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ உங்களுடைய திவ்யமான உங்களுடைய லீலைகள் நான் வந்து நினைக்கிறேன் என்ன அப்படின்னா நீங்க வந்து யசோதாமாவை கூட இங்க வந்து விடல. ஏன்னா எதுக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த கிருஷ்ணாய் வாசுதேவன்ல வந்து நந்தகோபகுமாரையை தான் வந்து சொல்றாங்க. யசோதாவை வந்து அவங்க வந்து விடல. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சொல்றாங்க யசோதாமாவை நீ என்னெல்லாம் பண்ணிருக்க, அந்த லீலைகள்லாம் நீ வந்து பண்ணிருக்க, நீ உனக்கு வந்து என்ன வெண்ணைய தூக்கி வந்து இவங்களுக்கு எல்லாம் வந்து கொடுத்துருக்க, நீ சாப்பிட்டாலாவது அம்மா வந்து சரி சொல்லுவா பையன் சாப்பிடுறான் அப்படின்னு. நானா நீ என்ன பண்ண, குரங்குக்கெல்லாம் வந்து கொடுத்த, அதுதான் திவ்யமான லீலை அப்படின்னா குரங்குக்கெல்லாம் கொடுத்த. அம்மா வந்து கயிறை எடுத்துன்னு வரும்போது உனக்கு வந்து அழுகையே வந்து வரலையே கிருஷ்ணா, உனக்கு அழுகையே வரலையே, நீ உனக்கு அழுகை எப்படி வரும், நீ எப்படி என்ன பண்ணனே உடனே உனக்கு வந்து கசக்கி கண்ணை கசக்கி என்ன பண்ண, அந்த மைய வந்து உன் கண்ணுக்கு வரவழைச்சு அந்த மைய பட்டத்தினால ஒரு எரிச்சல் ஏற்பட்டு அதனால வந்து கண்ணீர் பெரியணும்னு யசோதாமை அழகி போயிட்டாங்க இல்லையா. அப்படி இருந்து உன்னை வந்து கட்டி வச்சாங்க இல்லையா. சோ அப்பேற்பட்ட லீலைகள்லாம் நான் வந்து பார்க்கும்போது நீ அவை வழி தவற செய்கின்றன அப்படின்ட்டு வந்து சொன்னேன். எனவே அவள் வழி தவற செய்கின்றன அப்படின்னா நம்ம வந்து அந்த லீலைகள்லாம் வந்து பார்க்கும்போது இப்படியும் பண்ணலாம் பண்றேன். சாதாரண என்ன சொல்லுவாங்க, கிருஷ்ணரே அப்படி பண்றாங்க நான் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அது வழி தவற செய்கின்றன. உங்களால் ஆதிக்கப்படும் பொருளோ அல்லது வெறுக்கப்படும் நீங்க வந்து நான் வந்து எனக்கு இவனை பிடிக்கும், எனக்கு இவனை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்றது அந்த எதுவுமே அவங்க கிட்ட வந்து கிடையாது. எப்ப வெறும் கற்பனைனால கூட நீங்க வந்து யாருக்கிட்டயுமே வந்து ஆனா மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, எனக்கு வந்து இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாங்க, எனக்கு வந்து ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது, பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிடுது அப்படின்ட்டு எல்லாம் நீ வந்து எனக்கு மேலும் வந்து கஷ்டத்தை கொடுத்த, நீ எப்பவுமே ஓர வஞ்சனை தான் கிருஷ்ணா அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள் கிட்ட எல்லாம் நீ என்ன பண்ற, நீ எல்லாருமே பாரபட்சம் இல்லாம நீ வந்து பாதுகாக்கின்றாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. படிக்கிறேன் மாதாஜி. பிரபஞ்சத்தின் ஆத்மாவே தாங்கள் செயலற்றவர் என்ற போதிலும் செயற்படுகிறீர்கள். தாங்கள் பிறப்பற்றவராகவும் ஜீவசக்தியாகவும் இருப்பினும் பிறப்பை ஏற்கிறீர்கள். நீங்கள் மிருகங்கள், மனிதர்கள், முனிவர்கள் மற்றும் நீரினங்கள் ஆகியோருக்கிடையில் அவதரிக்கிறீர்கள். உண்மையில் இது திகைப்பூட்டுவதாகும். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பகவானுடைய அவதாரங்கள் அத்தனையும் வந்து சொல்றாங்க. பகவானே நீங்க வந்து பிரபஞ்சத்தோட ஆத்மா, நீங்க தான் என்னை படைத்தவரே, நீங்க தான். தாங்கள் வந்து செயலற்றவர் என்ற போது நீங்க வந்து எதுவுமே செய்யல. நீங்க வந்து ஆனா என்ன சொல்லுவாங்க, அவர் பாட்டுக்கு இதுல பார்க்கடல்ல வந்து படுத்துட்டு இருக்காரு, எதுவுமே அவருக்கு வந்து காதலியே விழல. நான் சொல்ற பிரேயஸ் அத்தனையும் காதலி விழல நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, நீங்க வந்து எல்லாமே உங்ககிட்ட வந்து சொன்னாலும் நீங்க யாருக்கும் வந்து வெறுக்கிறதோ
ஒதுக்குறதோ எதுவுமே வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னா நீங்க வந்து பிறப்பற்றவர். நீங்க வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. நீங்க தான் வந்து இந்த மக்களாகி எங்களுக்கு வந்து ஒரு சக்தியாக விளங்குகின்றீர்கள். நீங்க வந்து என்ன பண்றீங்க, பிறப்பை நீங்க எப்ப ஏற்கின்றீர்கள்? நீங்க ஆனா அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்க காதலியே விழாதா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க, உடனே நீங்க வந்து ஒரு பிறப்பை வந்து எடுக்கிறீங்க ஜடபூமியில. நீங்க என்னவா பிறப்பு எடுக்கிறீங்க? நம்ம வந்து அவருடைய அவதாரங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், இதெல்லாமே வந்து மிருகங்கள், மனிதர்கள், நர அவதாரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது முனிவராக, பரசுராம அவதாராக, நீரினங்கள், அதாவது நீர்ல இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நீங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் கூட நீங்க அவதரிச்சிருக்கீங்க. ஆனா அது வந்து என்ன அப்படின்னா எனக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியமா இருக்கும். நீ ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தெய்வமா இருக்கக்கூடியவர்கள், நீங்க எப்படி வந்து இந்த நீர்ல எல்லாம் வந்து அவதரிக்கின்றீர்கள்? எனக்கு அதுதான் வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. எனது அன்புள்ள கிருஷ்ணா, நீங்கள் ஒரு குற்றத்தை செய்துவிட்ட பொழுது உங்களை தட்டி போடுவதற்காக யசோதை ஒரு கயிற்றை கையில் எடுத்தாள். இதனால் அமைதி இழந்த உங்களுடைய கண்களிலிருந்து பெருகி ஒழிந்த கண்ணீர் கண்ணிமையில் பூசப்பட்டிருந்த மையை அழித்தது. மேலும் பயஸ்வரூபியே உங்களை கண்டு அஞ்சிய போதிலும் நீங்கள் அதனால் அச்சத்திற்கு உள்ளானீர்கள். இக்காட்சி என்னை குழப்பமடை செய்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து பகவான். இங்க வந்து குந்தி தேவிக்கு தெரியும் அவர் வந்து பகவான் அப்படின்றது வந்து நல்லாவே வந்து தெரியும். அதனாலதான் இங்க வந்து சொல்றாங்க, நீ வந்து மனுஷனா வந்து நீங்க வந்திருக்கீங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பூமியோட பாரத்தை குறைக்க வந்திருக்கீங்க அப்படின்னு. ஆனா நீங்க வந்து ஒரு குற்றம், நீங்க என்ன குற்றம் செஞ்சீங்க அப்படின்னா, வெண்ணையை திருடி எல்லாருக்கும் வந்து கொடுத்தீங்க. யசோதாமா வந்து இதுதான் வந்து யசோதாமா வந்து இது பிரைஸ் பண்றாங்க இந்த இடத்துல. நீங்க யசோதாமா வந்து உங்களை வந்து கயிற்றுல வந்து கட்டி போடுறாங்க. அந்த கயிறு வந்து கம்மியா இருக்கு, அப்படி இருந்தாலும் எல்லாம் கிட்டத்தட்ட 9 லட்சம் மாடுகள் வந்து நந்தகோபாரோட இதுல வந்து இருந்துட்டு இருக்கு. அத்தனை கயிறையும் கொண்டு பகவான் வந்து கட்டி போட்டாலும் முடியல. சோ ஆனா அவரே வந்து இணைஞ்சாதான் அம்மா வந்து இது மாதிரி சிரமப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து தன்னை சுருக்கிட்டு அந்த கயிறு வந்து கட்டி போடுற மாதிரி ஒரு பாவனை பண்ற மாதிரி அம்மாவுக்கு வந்து கொடுத்தாங்க. சோ அப்ப வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கட்டி போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் வருத்தம் தான். பட் இருந்தாலும் இந்த பையன் ஏதாவது வருத்தப்படுறானா அப்படின்னு பார்க்கும்போது பகவான் அதான் கண்ணை கசக்கி கண்ணீர் வருது. அப்ப வந்து சொல்றாங்க, மை வந்து அழிஞ்சு போயிடுது. அம்மா வச்சு மை வந்து அழிஞ்சு போயிடுது. உங்களுக்கு வந்து பயமே கிடையாது. உங்களுக்கு பயம்ன்றது வந்து பகவானுக்கு. அதனால்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய பக்தர்களுக்கும் வந்து பயம் கிடையாது. ஏன் பயம் கிடையாது அப்படின்னா, பகவான் இருக்காரு நம்மளுக்கு எல்லாமே பாக்குறதுக்கு அப்படின்னும் போது நம்ம என்னத்துக்கு யாருக்கு என்ன பயப்படணும், யாருக்கு மனுஷனுக்கு நம்ம வந்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. நம்ம வந்து பகவானுக்கு கூட பயப்படணும். சொல்லுங்கன்னா ஐம் அஃப்ரேட் ஆஃப் காட் அப்படின்ட்டு வந்து சில பேர் சொல்லுவாங்க, காட் ஃபியர் அப்படின்னு. நான் சொன்னேன், காட் இஸ் நாட் டு பி ஃபியர்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவேன் நானு. பகவானை வந்து நம்ம பயப்படணும் அப்படின்னு என்ன பண்ணினாரு அவர் பயப்படுறதுக்கு? ஒண்ணுமே இல்ல. நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துன்னு இருக்காரு. அவரை பார்த்து நீ ஏன் பயப்படணும்? மனுஷங்களை பார்த்துதான் நீ பயப்படணும் ஒழிய பகவானை பார்த்து நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பயம் அப்படின்ற ஒரு ஸ்வரூபியே நீ கிடையவே கிடையாது கிருஷ்ணா. உனக்கு பயமே கிடையாது. அப்படி இருந்தும் ஆனா உன்னோட அந்த லீலைய பார்க்கும்போது அப்படியே என்னமோ ரொம்ப பயந்தா மாதிரியும். அப்ப வந்து நீ வந்து என்ன பண்ணன்னு எனக்கு வந்து தெரியும். நீ என்ன பண்ண, அந்த பயம் அப்படின்ற ஒரு தேவதையை கூப்பிட்டு எனக்கு பயத்தை உண்டு பண்ணு அப்படின்னு. அந்த அந்த பயம் தேவதையே வந்து என்ன பண்றாங்களா, இது பண்றாங்களா, பகவானை போய் நான் பயப்படுத்த இருக்கிறதா, எப்படி நான் வந்து பண்றது அப்படின்ட்டு ரொம்பவே குறுகி இது பண்ணாங்க. அப்படி இருந்தும் சரி, ஏதோ ஒரு பர்சன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால பகவான் வந்து அந்த லீலையை புரிகிறாரு. அப்படியே ரொம்பவே பயப்படுற மாதிரி அம்மாக்கு இந்த மாதிரி பண்ணிட்டேமா தப்பு அப்படின்ட்டு வந்து சொல்றது வந்து இங்க வந்து குழப்பமா இருக்கு. ஏன் அப்படின்னா உலகத்துக்கு அப்பயே அண்டம் பேரண்டம் எல்லாத்துக்குமே நீதான் ஓனர். அப்படி இருந்து நீ இந்த மாதிரி வந்து பண்றியே, எனக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. பிறப்பற்றவர் பக்தர்களான அரசர்களை மேன்மைப்படுத்துவதற்காக பிறக்கிறார் என்று சிலர் கூறுகின்றனர். மற்றும் சிலர் உங்களுடைய பிரியமான பக்தர்களில் ஒருவரான யது மகாராஜனை சந்தோஷப்படுத்துவதற்காக அவர் பிறக்கிறார் என்று கூறுகின்றனர். மலைகளில் சந்தனம் தோன்றுவதைப் போலவே அவரது குடும்பத்தில் நீங்கள் தோன்றுகிறீர்கள். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து நீங்க வந்து பிறப்பே கிடையாது. பட் இருந்தாலும் நீங்க என்ன பண்றீங்க, எப்படி நீங்க வந்து மிருகங்களுக்கு இடையில நீங்க வந்து பிறந்திருக்கீங்களா அதே மாதிரி நீங்க வரீங்க, இங்க வந்து பூமிக்கு வரீங்க.
சோ அங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எதுக்கு பிறப்படுகின்ற புண்ணியம் பண்ண இவங்களை வந்து அரசர்கள், அதாவது நம்ம நிறைய அரசர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள வந்து மேன்மைப்படுத்துறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க. சில பேர் சொல்றாங்க நீங்க வந்து பக்தர்களை வந்து மேன்மைப்படுத்துறதுக்காக வந்திருக்கீங்க. சில பேர் சொல்றாங்க அதாவது யது மகாராஜன், அது யதுகுல வம்சத்தோட அந்த மகாராஜனை சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க எப்படி வந்து மலைகள்ல வந்து சந்தனம் தோன்றுவது போல அந்த யதுகுலத்துல நீங்க வந்து பிறந்திருக்கீங்க, அவங்க வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கிருஷ்ணர் பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு இருக்காரு. ஓ இதெல்லாமே உங்களுக்கு தெரியறதா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு வசுதேவர். ஹரே கிருஷ்ணா. வசுதேவர் மற்றும் தேவகி ஆகிய இருவரும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்ததால் அவர்களுடைய மகனாக நீங்கள் பிறந்தீர்கள் என்று மற்றவர்கள் கூறுகின்றனர். சந்தேகமின்றி தாங்கள் பிறப்பற்றவர்தான். எனினும் அவர்களுடைய நன்மைக்காகவும் தேவர்களிடம் பொறாமை கொண்டுள்ளவர்களை அழிப்பதற்காகவும் நீங்கள் பிறக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து சொல்றாங்க, நீங்க வந்து வசுதேவரும் தேவகியும் வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டேன்றாங்க. அதனால 3 ஜென்மால நீங்க தான் எனக்கு குழந்தையா வரணும் அப்படின்னு அந்த விருஷ்ணி குலத்துல அந்த இதுல வந்து நீங்க வந்து அவதரிச்சிருக்கீங்க. அவங்களோட பிரார்த்தனை இல்லாம நீங்க வந்திருக்கீங்க. சில பேர் வந்து சொல்றாங்க அவங்க மகனாக வந்து பிறக்கிறீர்கள். சில பேர் வந்து சொல்றாங்க நீங்க வந்து பிறப்பற்றவர். சந்தேகமே நீங்க பிறப்பற்றவர் தான். இருந்தாலும் மக்களை வந்து நன்மை புரியறதுக்காகவும் தேவர்களிடம் பொறாமை கொண்டுள்ளவர்களை அழிப்பதற்காகவும், தேவர்கள் அப்படின்னும் போது யாருமே நம்ம வந்து வன்மம் பாராட்டக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். வன்மம் அப்படின்னா எனக்கு வந்து நான் சிவன் எனக்கு வந்து அழிக்கக்கூடிய கடவுள், அதனால நான் அவரை வணங்க மாட்டேன், நான் அழிச்சிருவாரு என்ன அப்படி அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ தேவர்கள் அத்தனை பேரையும் பகவான் தான் வந்து படைச்சதுனால அவங்க கிட்ட வந்து பொறாமை இருக்கக்கூடாது, அவர்களையும் வணங்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவருடைய ஸ்வரூபியாக இருக்கேன்னு சொல்லிட்டு 10வது அத்தியாயத்துல பகவத்கீதையில வந்து சொல்றாரு, ஒரு ஸ்வரூபியாக பகவான் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இந்த மாதிரி பொறாமை கொண்டுள்ள பக்தர் அந்த பொறாமை கொண்டவர்களை நீ அழிப்பதற்காக நீ வந்திருக்கீங்க அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்றாங்க. கிருஷ்ணா, அடுத்து நான் படிக்கிற மாதாஜி. படிங்க. கடலில் உள்ள படகை போல் அதிக சுமை ஏற்றப்பட்ட உலகம் முழுவதும் பாதிப்பு அடைந்ததும் என்றும் உங்களது மகனாக பிரம்மா உங்களிடம் வேண்டியதால் தொல்லைகளை குறைப்பதற்காக நீங்கள் தோன்றினீர்கள் மற்றும் மற்றவர்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி ஒரு படகுல வந்து நிறைய ஆளை ஏத்திட்டோம், நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஒரு தடவை நான் வந்து கேள்விப்பட்டேன், அந்த அந்தமான்ல வந்து நிறைய பெரிய படகுல வந்து 40 பேர் தான் கொள்ளும், ஆனா 70 பேர் 80 பேரை வந்து ஏத்திட்டு போயிருக்காங்க. சோ பாதி வழியில் போகும்போது அந்த படகு வந்து கவுந்துருது. அத்தனையும் வந்து அங்க இருக்க நிறைய முதலைகள் இருக்கக்கூடிய அந்த இடம். சோ அந்த இடத்துல வந்து படகு வந்து கவுந்ததுனால யாருமே வந்து தப்பிக்கவே முடியல. சோ அதுதான் வந்து சொன்னாங்க, ஏன்னா சுமை ஜாஸ்தியா விடுது. அதுதான் இங்க வந்து இவங்க வந்து ரிமைண்ட் பண்றாங்க, கடலில் உள்ள படகை போல அதிக சுமை ஏற்பட்டால் அந்த உலகுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். கிருஷ்ணர்கிட்ட வந்து இவங்க வேண்டிக்கிறாங்களாம். இவங்க வந்து சொல்றாங்க, குந்தி தேவி உங்களுக்கு வந்து பூமி மாதா வந்து உங்ககிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப பூமி பாரம் ஜாஸ்தி ஆயிடுது கிருஷ்ணா, இதை எப்படியாவது நீ குறைச்சுட அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால அது யார்கிட்ட போய் சொல்றாங்க அப்படின்னா உங்களுடைய மகனான பிரம்மா கிட்ட போய் உங்ககிட்ட சொன்னதுனால அந்த தொல்லை குறைக்கிறதுக்காக நீங்க வந்து போன்றிருக்கீங்க நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சரி அப்படின்ட்டு மற்றவர்கள் கூறுகின்றனர், அவங்க நினைக்கின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பௌதீக துன்பங்களின் துன்பமும் பதப்பட்ட ஆத்மாக்கள் கேட்டல், நினைவிற்கொள்ளுதல் மற்றும் வழிபடுதல் முதலான பக்தி தொண்டு முறைகளை பின்பற்றி முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக அம்முறைகளை புதுப்பிப்பதற்காகவே நீங்கள் தோன்றினீர்கள் என்று மற்றும் சிலர் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து நம்ம அதுதான் வந்து அவதாரங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. இப்ப நிறைய அவதாரங்கள் நம்ம வந்து பார்த்திருக்கோம். அந்த அவதாரங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா இங்க வந்து சொல்றாங்க, மக்கள்லாம் ரொம்ப பௌதிகத்தினால நிறைய வந்து துன்பப்படுகின்றார்கள். அந்த மாதிரியான ஆத்மாக்கள் அவங்க வந்து கேட்டதுனால நீங்க வந்து வரீங்க. சோ அவங்க வந்து எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் நீங்க வரீங்க. அவங்க வந்து எப்பவும் உன்னை வழிபடுவதற்காக நீங்க வந்திருக்கீங்க. சோ அந்த வழிபாடு இந்த 4 வந்து தெரியாதனால
சீரா கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நீங்க அவதரிக்கிறீர்கள். முறைகளே தொண்டு எப்படி புரியணும் அப்படின்ற இது வந்து நம்ம 12வது அத்தியாயத்துல பகவத்கீதையில நம்ம படிச்சிருக்கோம். இது பண்றியா அது பண்றியா அப்படின்னு பகவானே வந்து சொல்றோம். 6 வந்து சொல்றாரு எப்படி பக்தி தொண்டு பண்றது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு அவரு. சோ அந்த முறைகளை வந்து ஒழுங்குபடுத்துறதுக்காக அது அது ஒழுங்குபடுத்தி அதை வந்து முக்தியடை செய்யறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதுக்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்ட்டு வந்து நீங்க தோன்றிருக்கீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க அப்படின்றாங்க. கிருஷ்ணர் உங்களுடைய தெய்வீக செயல்களை பற்றி எப்போதும் கேட்டு பாடி அதை திரும்பவும் சொல்பவர்களால் அல்லது மற்றவர்களால் அவ்வாறு செய்வதில் ஆனந்தம் அடைவர்களால் நிச்சயமாக உங்களுடைய தாமரை பாதங்களை காண முடியும். அப்பாதங்கள் மட்டுமே தொடர்ந்து பிறவி சக்கரத்தை நிறுத்தக்கூடியதாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாங்க தெய்வீக செயல்கள். இந்த இடத்துலதான் எனக்கு வந்து ஒரு பாட்டு ஞாபகம் இருக்கு. ஐ திங்க் நிறைய பேருக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். பிருந்தாவன ரம்யஸ்தான அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பாட்டு உங்களுக்கு தெரியுமா? தெரியும் மாதாஜி. அந்த பாட்டுதான் அது வந்து இங்க வந்து இந்த இதுக்கு ஒத்து வருது. சோ தெய்வீக செயல்களை பற்றி எப்பொழுதும் கேட்டு பாடி திரும்பவும் திரும்பவும் சொல்றவர்கள் மற்றவர்கள் அவ்வாறு செய்வதில் ஆனந்தம் அடைகிறீர்கள். சோ பகவானை பத்தி நம்ம நிறைய வந்து பாட அதுக்காக நீங்க வந்து அவதரிக்கிறீர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த வந்து பிறவி சக்கரத்தை நிறுத்தக்கூடியது. அந்த பாதங்கள் மட்டுமே பிறவி சக்கரத்தை நிறுத்தக்கூடியதாகும். அந்த பேர்பட்ட பாதத்தை நம்ம வணங்க வேண்டும். இந்த பாடு வந்து நரோத்தம தாஸ் வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு பாடல். நம்ம யாராவது தெரிஞ்சா ஒரே ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் மட்டும் பாடு. பிருந்தாவன ரம்யஸ்தான திவ்ய சிந்தாமணி தாம ரத்னா மந்தர மனோஹரா. பாடுங்க. பிருந்தாவன ரம்யஸ்தான திவ்ய சிந்தாமணி மணிதாம ரத்னா. ரஜஹம்ச கேலி கோரே தாகே சாபே கனக கமாலா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப அழகான ஒரு பாடல். நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், கத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நல்லாவே வந்து பண்ண நரோத்தம தாஸ் இது சொல்லியிருக்காரு இது. சோ அப்பேற்பட்ட தெய்வீக இந்த பாடலை வந்து அவர் சொல்றாரு. இந்த பாடலை வந்து திரும்பி இந்த மாதிரியான பகவானை பத்தியான பாடல்கள் திரும்பி சொல்பவர்களோ, அப்புறம் வந்து மற்றவர்கள் அவ்வாறு செய்வதாக. இப்ப வந்து எங்கேயாவது ஒரு நாம சங்கீதம் நடந்தது அப்படின்னா நம்ம வந்து உடனே நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் தெரியாம அப்படியே ஆசையா ஆரம்பிப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து நம்மளே நம்ம வந்து மறந்துடுவோம். நம்ம இந்த ஜடபூமியில இருக்கோமா அப்படின்றதும் நம்ம மறந்துடுவோம். சோ அதனாலதான் வந்து இன்சிஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, பக்தி சேவையில நம்ம இஸ்கான்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன் டான்ஸ் ஆடுறாங்க, சில பேர் சொல்லுங்க ஏன் டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு. டான்ஸ் ஆடுறது எதுக்கு அப்படின்னா, பகவானோட அப்பதான் நம்ம வந்து ஒன்று இது பண்ண முடியும். பகவானோட சேர்ந்து எப்படி கோபிகைகள்லாம் டான்ஸ் ஆடுறாங்களோ அது மாதிரி நாம வந்து பகவானுக்காக பகவான் முன்னாடி வந்து நம்ம டான்ஸ் ஆடினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த நாம யாரு அப்படின்றத நம்ம மறந்து பகவானுடைய நம்ம வந்து ஒட்டி இருப்போம் அப்படின்றது. சோ அந்த மாதிரி வந்து உங்களுடைய தாமரை பாதங்களை வந்து எப்பவுமே நினைவு கூறதுனால அப்பாதங்களை மாத்திரம்தான் நான் வந்து கட்டியமா பிடிச்சுட்டு இருப்பேன் அப்படின்ற போது அந்த பெருவை சக்கரத்தை உங்களாலதான் நிறுத்த முடியும் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எம்பெருமானே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எம்பெருமானே, இதுவரை எல்லா கடமைகளையும் நீங்களாகவே நிறைவேற்றினீர்கள். இப்பொழுது எல்லா அரசர்களும் எங்களிடம் விரோதம் கொண்டுள்ளனர். எங்களை பாதுகாக்க கூடியவர் வேறொருவரும் இல்லாத இச்சமயத்தில் உங்களுடைய கருணையே நாங்கள் முற்றிலும் நம்பியிருக்கிறோம் என்ற போதிலும் இன்று எங்களை புறக்கணித்து விட்டு நீங்கள் சென்றுவிடப் போகிறீர்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க வந்து செஞ்சுட்டே இருக்கீங்க. இப்ப ஆனா எல்லா அரசர்களும் எங்களிடம் இருந்தோம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க தான் என்னமோ இந்த மாதிரி மகாபாரத யுத்தத்தை கண்டக்ட் பண்ணி எல்லாரையுமே அழிச்சோம் அப்படின்றதுனால எல்லா அரசர்களும் சிற்றரசர்கள் அத்தனை பேரு வந்து எங்க கிட்ட வந்து விரோதம் வந்து கொண்டுள்ளனர். எங்களை நீங்க வந்து எங்களை யார் பாதுகாப்பாங்க அப்படின்னு உங்களை தவிர வேற யார் எங்களை வந்து பாதுகாக்க முடியும்? உங்களுடைய கருணை தான் எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அதை தான் நாங்க வந்து
ரொம்பவே நம்பியிருக்கோம் கிருஷ்ணா. நாங்க வந்து உங்களை விட்டா எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களை நீங்க வந்து புறக்கணிச்சுட்டு எங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு நீங்க வந்து கிளம்புறேன்னு சொல்றீங்களே, இது எவ்வாறு நியாயமாகும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ இதோட நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிறுத்திக்கலாம். ஏன்னா 38 டைம் ஆயிடுது, மோர் தென் 1 hour ஆயிடுது. சோ நம்ம வச்சத வந்து நாளைக்கு ஐ திங்க் மாதாஜி நாளைக்கு கூட இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வச்சத வந்து நம்ம சண்டே வந்து கண்டினியூ பண்ணிடலாம். ஓகே, நம்ம சண்டே கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடும் அதுக்கப்புறம். ஹரே கிருஷ்ணா. ஒரு சின்ன சந்தேகம். சொல்லுங்க. வெண்ணெய் வந்து அவர் திருடி அந்த குரங்குகளுக்கு எல்லாம் கொடுக்குறாரு. ராமாயண கதைக்கு இதுக்கு தொடர்பு இருக்கா மாதாஜி? ஆமா, குரங்கு எல்லாமே வந்து தொடர்பு தானே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, राम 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 हरे हरे. कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम हरे हरे. हरे कृष्णा, हरे कृष्णा माता जी।